Good morning, students. I am Dr. Annie Frieda, postgraduate teacher from SLB Government High Secondary School. In the video, we will plus 2 physics le, electrostatics lesson le, minimum material for state board syllabus books. 2 marks questions. What is meant by quantization of charges? The charge Q is equal to an integral multiple of fundamental charge E. Q is equal to Ne. What is coronal discharge? The reduction of total charge of the conductor near the sharp edge is called action of points or coronal discharge. State Gauss law. The total electric flux phi E through a closed surface is equal to 1 by epsilon 0 times net charge in the surface. Phi E is equal to Q by epsilon 0. Write down the applications of capacitors. Capacitors are used in flash camera for releasing energy. They are used in the ignition system of automobile engines to eliminate sparking. Capacitors are used to reduce power fluctuations in power supplies. Define electric dipole. Two equal and opposite charges separated by a small distance constitute an electric dipole. Examples: carbon monoxide, water, ammonia, HCl. Define electric flux. The total number of electric field lines crossing an area normally is known as electric flux. Unit Newton meter square per coulomb. Phi E is equal to closed integral of vector E dot vector dA. What is the general definition of electric dipole moment? Dipole moment is equal to the product of magnitude of charge and distance. P is equal to Q into 2A. Its unit is coulomb meter. What is polarization? Total dipole moment per unit volume of dielectric is known as polarization. Its unit is coulomb per meter square. Write down Coulomb's law in vector form and mention what each term represents. F 21 vector is equal to 1 by 4 pi epsilon 0 into q1 q2 by r square r 12 unit vector. Here q1 q2 are charges, r is the distance between charges. 3 marks question. Derive an expression for torque experienced by an electric dipole in the uniform electric field. In the horizontal lines, electric field in which clam. In the electric field, one dipole minus Q plus Q. Abdinda 2 point charges. A, B in the points, that is a dipole sale. In the minus Q gives out a force minus QE. And plus Q gives out a force plus QE. In the two forces opposite direction le, different points le irukkudu. In the dipole oda center is O and this dipole is at an angle theta with the field. Field ikku theta angle le, in the dipole vachirukku. So construction namma eppadi ezhudhikalam? Simple appadina plus QE and minus QE are forces. Plus Q and minus Q are charges. Abdi eludhikalam. And torque about the point O. In the point e poruthu torque ennava irukum appadina idu indha pakkam ilukkum idu indha pakkam ilukkradanaala indha dipole appadiye nere vara vaipu irukudhu. Indha rendu move aagi indha dipole ipdi nere vara vaipu irukudhu. Ipdi indha dipole turn aagra effect ku peru dhaan torque. Dipole appadiye turn agra effect ka peru
torque. So torque about the point O is tau, that is equal to vector OA cross QE, and we are adding it with the torque of plus Q, that is OB cross plus QE. So idoda magnitude eduthukitona tau is equal to vector OA cross QE plus vector OB cross QE அப்படி இருக்கும். அப்ப cross product னா என்ன? sin theta வரும். சரியா? அப்போ OA is A. அப்போ OA க்கு பதிலா A போடுறோம். and QE அப்படி எழுதிக்கிறோம். cross க்கு பதிலா sin theta வருது. அப்போ AQE sin theta ன்னு கிடைக்குது. So இந்த பக்கம் பாருங்க OB. OB is equal to A again. and QE அப்படி எழுதிக்கிறோம். இந்த க்ராஸுக்கு பதிலாக சைன் தீட்டா எழுதிக்கிறோம். ஸோ AQE சைன் தீட்டா பிளஸ் AQE சைன் தீட்டா, தட் இஸ் 2AQE சைன் தீட்டா. ஆனால் நமக்கு தெரியும் 2AQ இஸ் ஈக்குவல் டு பி. ஸோ டவ் இஸ் ஈக்குவல் டு பிஇ சைன் தீட்டா அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இந்த சைன் தீட்டாவை நம்ம எடுத்துட்டோம்னா நம்ம க்ராஸ் ப்ராடக்ட்னு எழுதிக்கலாம் இன் வெக்டர் ஃபார்ம். ஸோ வெக்டர் டவ் இஸ் ஈக்குவல் டு வெக்டர் பி cross vector E அப்படின்னு எழுதிக்கலாம். Next we see 5 marks. Calculate the electric field due to a dipole on its axial line. This is the picture. Minus Q and plus Q constitute a dipole. O is the center of the dipole. நாம் வந்து Oல் இருந்து R distanceல் இருக்குக்குடிய C என்ற பாய்ண்டில் field கண்டுப்பிடிக்க போரும். இப்போ பிளஸ் கியூல இருந்து கிரியேட் ஆகிற ஃபீல்டு எப்போதுமே அவுட்வர்ட்ஸாக இருக்கும். அதனால இ பிளஸ் அவுட்வர்ட்ஸாக இருக்குது. மைனஸ் கியூவோட ஃபீல்டு எப்போதுமே டுவர்ட்ஸ் த சார்ஜாக இருக்கும். அப்போ அதனால இ மைனஸோடைய டைரக்ஷன் டுவர்ட்ஸ் நெகட்டிவ் சார்ஜாக இருக்குது. அப்படி இருக்கும்போது டோட்டல் ஃபீல்டு என்னவாகும் அப்படின்றத கால்குலேட் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, கன்ஸ்ட்ரக்ஷன் சிம்பிளாக இப்படி எழுதிக்கலாம். ஏபி is dipole, plus Q minus Q charges, E minus and E plus electric field, OC is equal to R. Then, vector E plus N of 1 by 4 pi epsilon 0 into Q by R squared இருக்கிறே வேண்டிய எடத்தில R minus E the whole squared இருக்குது. அது ஏன் அப்படின் பத்தீங்கன்னா, plus Q இந்த எடத்தில இருக்குதா? அப்போ, plus Qல இருந்து C வரைக்கும் உள்ள distance என்ன அப்படின் பத்தீங்கன்னா, Oல இருந்து C தான் R. அப்போ ஆர்ல இருந்து இந்த ஏ டிஸ்டன்ஸை நம்ம சப்ட்ராக்ட் பண்ண வேண்டி இருக்குது. அப்போ தான் நமக்கு பிசி டிஸ்டன்ஸ் கிடைக்கும். சரியா? அப்போ அதனால ஆர் மைனஸ் ஏ இஸ் ஈக்குவல் டு பிசி, அதான் ஆர் மைனஸ் ஏ த ஹோல் ஸ்கொயர். ஆர் ஸ்கொயர் பதிலாக ஆர் மைனஸ் ஏ த ஹோல் ஸ்கொயர் இன்டு யூனிட் வெக்டர் ஆஃப் பி. பியோட யூனிட் வெக்டர் அப்படின்னா என்ன அப்படின்னா இயோட டைரக்ஷன்ல அது இருக்குது அப்படின்றத காட்டுது. அப்போ ஃபீல்ட் ஆஃப் நெகட்டிவ் சார்ஜ் இ மைனஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4πε0 இன்டு கியூ பை, அது எங்கேருந்து இருக்குது? ஆர் பிளஸ் ஏ, இந்த ஏயும் ஆட் பண்ண வேண்டி இருக்குது. ஸோ ஆர் பிளஸ் ஏ த ஹோல் ஸ்கொயர் இன்டு யூனிட் வெக்டர் ஆஃப் மைனஸ் பி. அது ஏன்னா பி எப்போதுமே, அதாவது டைபோல் மொமெண்ட் எப்போதுமே மைனஸ் கியூலேருந்து பிளஸ் கியூவை நோக்கி தான் வரும். சரியா? ஆனால் இ மைனஸ் எப்படி இருக்குது? அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிறதுனால டைரக்ஷன் நம்ம மைனஸ் பி ஆஃப் யூனிட் வெக்டார் அப்படின்னு போட்டுக்கிறோம். ஓகே, சரி. அப்போ டோட்டல் சார்ஜ் என்ன? இ பிளஸ் பிளஸ் இ மைனஸ். ஸோ இ பிளஸோட வேல்யூ போடுறோம், மைனஸ் ஆஃப் இ மைனஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஹியர் கியூ by 4 pi epsilon 0 is constant. அதனால் அதை வெளியில் எடுத்துட்டோம்னா இங்கே 1 by r minus a the whole square minus of 1 by r plus a the whole square into unit vector of p கடைக்கிது. So இதோட LCM என்ன அப்படின் பார்த்தீங்கன்னா a minus b the whole square into a plus b the whole square. அப்படினா அதோட LCM என்னவா இருக்கும் அப்படின் பார்த்தீங்கன்னா a square minus b square the whole square. So R squared minus A squared the whole square. அப்படி கடைக்கும். So, இந்த term இங்க கொண்டு போயிட்டு, இந்த term இந்த பக்கம் கொண்டு போய் நாம் subtract பண்ணும்னா, நமக்கு கடைக்கிற value 4RA. Right? Unit vector of P.
If r is very much greater than a, அதாவது இந்த பிக்சர்ல நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்காக வேண்டி தான் இந்த ஏ வந்து ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி நம்ம போட்டுறோம். ஆனா யோசித்து பாருங்க, ஆட்டம்ல இருக்கக்கூடிய சார்ஜஸ் எப்படி இருக்கும்? நானோவோட ஸ்மாலர் சைஸ்ல இருக்கும், சரியா? ஆனா ஃபீல்டு நம்ம மெஷரபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கும், இன் சென்டிமீட்டர்ஸ்ல இருக்கும். ஸோ சென்டிமீட்டர்ஸ் ஆர் மில்லி மீட்டர்ஸ்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ என்னன்னா, இந்த ஆர் இஸ் வெரி மச் கிரேட்டர் தென் ஏ ஆக இருக்கும். ஸோ ஏஏ நமக்கு 0.000 சம் வேல்யூஸ்ல இருக்கும்போது ஏ ஸ்கொயர் எப்படி இருக்கும்? 0.0000 வேல்யூஸ்ல இருக்கும். ஸோ இட் குட் பி நெக்லெக்டட். அப்போ நம்மகிட்ட இருக்கிற குவான்டிட்டி என்ன? ஆர் ஸ்கொயர் த ஹோல் ஸ்கொயர் மட்டும். ஸோ இந்த 4RAயை நாம் எப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, 2R into 2A அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணிக்கிறோம், ரைட்? அப்போ 2AQ into யூனிட் வெக்டர் ஆஃப் P = வெக்டர் P. அப்போ நாம் இதை எப்படி ஸ்பிளிட் பண்ணுறோம் அப்படின்னா, 2AQ/4πε0 × 2R/4. இந்த ஆர் பவர் ஃபோரில் உள்ள ஒரு ஆரையும் இந்த மேலே உள்ள ஆரையும் கேன்சல் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிறது ஆர் கியூப், ரைட்? ஸோ இந்த 2QA = P போட்டுட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2P/4πε0 R³. This is the E total, total field of a dipole along its axial line. Axial line question ஓட clear explanation வேணும்னா, நான் அந்த axial lineக்கு மட்டுமே போட்டிருக்கிற animated video ஒன்று இருக்குது, அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். ஓகே, இப்போ நம்ம செகண்ட் க்வெஸ்சனுக்கு போவோம். கால்குலேட் த எலக்ட்ரிக் ஃபீல்ட் டியூ டு அ டைபோல் ஆன் இட்ஸ் இக்விட்டோரியல் பிளேன். ஸோ இதுதான் பிக்சர். இப்போ -Q + Q இஸ் அ டைபோல் அண்ட் ஓ இஸ் த சென்டர் ஆஃப் த டைபோல். சென்டர் ஆஃப் த டைபோல்லேருந்து ஆர் டிஸ்டன்ஸில் சி இருக்குது. ஸோ -Q-லிருந்தும் ஒரு ஃபீல்டு கிரியேட் ஆகும், +Q-லிருந்தும் ஒரு ஃபீல்டு கிரியேட் ஆகும். +Q-லேருந்து கிரியேட் ஆகக்கூடிய ஃபீல்டு எப்போதுமே அவுட்வர்ட்ஸ், அப்போ அதனால் ஃபீல்டு வெளிநோக்கி இருக்கும். -Q-லேருந்து கிரியேட் ஆகக்கூடிய ஃபீல்டு எப்போதுமே இன்வர்ட்ஸ், டுவர்ட்ஸ் -Q. அண்ட் ஸோ E மைனஸோட டைரக்ஷன் இப்படி தான் இருக்கும். ஸோ அதோட ரிசல்டன்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு பேரலலோகிராம் வரைஞ்சா, நம்ம 11th ஸ்டாண்டர்டில் படிச்சிருக்கிறோம், ரெண்டு வெக்டர்ஸ் இருந்து அதோட ரிசல்டன்ட் வில் பி இந்த பேரலலோகிராமோட டயகனல் ரிசல்டண்டாக இருக்கும் அப்படின்னு படிச்சிருக்கிறோம். அதே போல் நமக்கு அந்த ரிசல்டன் எப்படி கிடைக்கும் அப்படின்றத இன்னும் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, இந்த தீட்டா +Q-லையும் -Q-லையும் தீட்டா ஆங்கிள் சப்டண்ட் ஆகி இருக்குது இந்த சி பாயிண்ட்டை ரீச் ஆகிறதுக்கு, ரைட்? அப்போது இந்த ஆங்கிள், தட் இஸ் இந்த இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஆங்கிளும் தீட்டா தான். அப்போ தீட்டான்னு எடுத்துக்கும்போது இந்த இ ப்ளஸ்ஸை ஃபஸ்ட் ரிசால்வ் பண்ணுறோம். ஏன்னா அது ஹரிசாண்டல் காம்பனண்ட்டும் வெர்டிக்கல் காம்பனண்ட்டுமா நம்ம டிஸ்கஸ் பண்ணினா மட்டும்தான் இயோட குவான்டிட்டி நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த இ ப்ளஸ் என்ன ஆகுது அப்படின்னா, ரெண்டாக ரிசால்வ் ஆகுது. இ ப்ளஸ் காஸ் தீட்டா அலாங் ஹரிசாண்டல் அண்ட் இ ப்ளஸ் சைன் தீட்டா அலாங் வெர்டிக்கல், ரைட்? இந்த இ மைனஸ் எப்படி ரிசால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இ மைனஸ் காஸ் தீட்டா அலாங் எக்ஸ் ஆக்சஸ் அண்ட் இ மைனஸ் சைன் தீட்டா அலாங் ஒய் ஆக்சஸ், அப்படி நமக்கு ரிசால்வ் ஆகுது. இந்த இ ப்ளஸ்ஸும் இ மைனஸும் ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கிறதுனால தே கேன்சல் இச் அதர் அண்ட் நமக்கு இ டோட்டல் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இ ப்ளஸ் காஸ் தீட்டா அண்ட் இ மைனஸ் காஸ் தீட்டா அலோன். சரி, இப்போ இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி சிம்பிளாக எழுதிக்கலாம். ஏபி இஸ் டைபோல், -Q + Q சார்ஜஸ், இ ப்ளஸ் அண்ட் இ மைனஸ் எலக்ட்ரிக் ஃபீல்ட், ஓசி இஸ் ஆர், ரைட்? ஓகே, வெர்டிக்கல் காம்பனன்ட்ஸ் இ ப்ளஸ் சைன் தீட்டா அண்ட் இ மைனஸ் சைன் தீட்டா கேன்சல் ஈச் அதர். ஹரிசோண்டல் காம்பனன்ட்ஸ் இ ப்ளஸ் காஸ் தீட்டா அண்ட் இ மைனஸ் காஸ் தீட்டா கெட்ஸ் ஆடட் அப், ரைட்? -Q+Q ஒரு ஃபீல்டை கிரியேட் பண்ணும். அந்த ஃபீல்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, தே வில் பி ஈக்குவல். ஏன்னா -Q+Q-லேருந்து சி ஈக்குவல் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால இ ப்ளஸ்ஸும் இ மைனஸும் ஒரே அளவு ஃபீல்டை தான் நமக்கு தரும். ஸோ இ ப்ளஸ் அண்ட் இ மைனஸ் வில் பி ஈக்குவல் டு 1/4πε0 × Q/BC
அல்லது AC square. So what is BC square அப்படின் பத்திங்கினா, applying Pythagoras theorem, R square plus A square. For this triangle, we apply Pythagoras theorem. So BC square will be equal to R square plus A square. இப்போ, இந்த triangle இக்கு Pythagoras theorem apply பண்ணி பாருங்க, AC square will be equal to R square plus A square, right? So, அதனால்தான் நமக்கு, E plus is equal to E minus. அப்படின் போட்டுக்கும். The value will be equal to 1 by 4 pi epsilon 0 Q by R squared plus A squared. Okay? அடுத்தது, E total என்னாக்கும். E plus ஐ E minus யும் add up பண்ணனும். Right? இப்போ, என்ன நடக்குது? இருக்கினைவே பாத்துட்டும். E plus sin theta and E minus sin theta gets cancelled. And E plus cos theta and E minus cos theta gets added up, right? அப்பு நமக்குட இருக்கிறு quantity எதல்லா இருக்கும் அப்படினா, E plus cos theta into minus unit vector of P and E minus cos theta into minus unit vector of P. ஏன் இது minus unit vector of P அப்படின் பாத்தீங்கனா, P vector will be always from minus Q to plus Q. ஆனா, இப்போ, E plus cos theta ஓடு directionும் opposite sideலதா இருக்குது, E minus cos theta ஓடு directionும் opposite to that of P ஆகத்தான் இருக்குது. சரியா? So, we take this as minus unit vector of P. சரியமா? Okay. அடுத்தது, E total will be equal to இந்த minus விலையில் எடுத்துரும். So, E plus cos theta unit vector of P minus E plus cos theta unit vector of P. Okay. So, E plus O'd value, E minus O'd value, same அருக்கிறது நால, நம்ம இது just like that, minus 2E cos theta and unit vector of P. அதை plus நிடுத்துக்கலாம், அல்லது minus நிடுத்துக்கலாம், இது நாலும் 1 நிடுத்துக்கலாம். நம்ம இப்போ, 2 same அருக்கிறது நால, E plus and E minus same அருக்கிறது நால, E plus நே இது எடுத்திருக்கிறோம். So, 2E plus cos theta and unit vector of P. Okay. What is cos theta? Again, take this triangle COB, இதை consider பண்ணிக்குவோம். What is cos theta? Adjacent side by hypotenuse. Adjacent side is A and hypotenuse is root of R square plus A square. And so cos theta is equal to A divided by root of R square plus A square. And E total will be equal to minus of E plus ஓட value போடுவோம். 1 by 4 pi epsilon 0 into Q by R square plus A square. Into cos theta would value a divided by root of r square plus a square into unit vector of p. Okay, then either say the minus of 1 by 4 pi epsilon 0 into 2 q a divided by either paranga r square plus a square the whole power 1 irukku inge r square plus a square the whole power half irukku root na nama power half நும் வைச்சுக்கலாம். சரியா. அப்போ 1 நும் half 1 and half. That is 3 by 2. So, it is R squared plus A squared the whole power 3 by 2. இப்போம் பாருங்க, இந்த R will be very much greater than that of this A. A ஓட distance விட R வந்து ரும்ப greater ஆருக்கும். So, A square நம்ம cancel பண்ணிக்கலாம். neglect பண்ணிக்கலாம். அதனால இது என்னாகும் அப்படினா, இந்த R squareல் உள்ள squareம் இந்த 3 by 2ல் உள்ள 2ம் cancel ஆகி R cube கடைக்கும். okay? ஆனா, 2QA vector P is equal to P vector. அப்பா, அதனால இந்த quantities சேத்து P போட்டுட்டும்னா, vector P போட்டுட்டும்னா, E total is equal to minus of 1 by 4 pi epsilon 0 into vector P divided by R cube. Right. இப்போ இதில் என்ன தெரியுது அப்படின் பாத்தீங்கனா, E total will be in opposite direction to that of P vector. அப்படின்றது தெரியுது. Okay. So, this is the second question. And இதோட detailed explanation வேணும்னா, அதுக்கு தனியா வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்க வந்து அதோட link நான் இந்த description boxல கொடுக்கிறேன். அந்த link பாத்து நீங்க படிச்சுக்கோங்க. Right, அம்மா? Next question is, derive an expression for electrostatic potential due to an electric dipole. So, electric dipole ஒன்று இருக்குது, minus Q and plus Q. Center of the dipoleல இருந்து, R distanceல பீண்டிரு ஒரு point இருக்கு. அந்த pointல இருக்குக்குடி, electrostatic potential நாம் பாக்கப் போரும். So, இதுவுட construction AB is dipole, minus Q plus Q charges.
E minus E plus electric field. OP is equal to R, BP is equal to R1 and AP is equal to R2. Nama just like that simple ezhudhikalam. Potential order value என்ன பாத்தீங்கனா plus q ல இருந்து create ஆகக்கூடிய potential என்னவாக இருக்கும் அப்படினு பாத்தீங்கனா 1 by 4 pi epsilon 0 into q by r1 and v minus ல இருந்து create ஆகக்கூடிய potential is 1 by 4 pi epsilon 0 minus q by r2 அப்போ total potential என்னவாக இருக்கும் 1 by 4 pi epsilon 0 into q by r1 minus of plus தான் பண்ணுறோம் actually. ஆனால் இங்கே minus இருக்கிறது நால் இங்கே minus value வந்துரும் right. Minus of 1 by 4 pi epsilon 0 into q by r square. So இதில q by 4 pi epsilon 0 common இருக்குது. So we take it out. So q by 4 pi epsilon 0 is equal to 1 by r1 minus of 1 by r2 அப்படி கடைக்கிது. சரியா, நமக்கு R1 R2 in terms of R நம்ம எழுது வேண்டு இருக்கிறது நால 1 by R1 is equal to 1 by R into 1 plus A cos theta by R. இது எப்படி கடைக்கிது நான் நம்ம இதல வந்து cosine law binomial theorem இதல யூஸ் பண்ணி நமக்கு இத்த formula கடைக்கிது. Similarly, 1 by R2 is equal to 1 by R into 1 minus A cos theta by R. அப்படி என்ன நம்ம கடைக்கிது. So, இந்த values நாம் இந்த Vல substitute பண்டுரோம். Total Vல substitute பண்டுரோம். So, 1 by R இதில substitute பண்டுரோம். So, V is equal to Q by 4 pi epsilon 0. 1 by R1 இக்கு பதிலா இந்த value. That is 1 by R into 1 plus A cos theta by R minus 1 by R2 இக்கு பதிலா இந்த value. 1 by R into 1 minus A cos theta by R. அப்படி போடுரோம். சரியா? இப்போ, இதிலையும் நமக்கு 1 by R காமனா இருக்கிறது நால 1 by R விளில் எடுக்குறோம். So, உள்ளே என்ன இருக்கும் அப்படியும் பார்த்தீங்கனா 1 plus A cos theta divided by R minus of 1 and minus of minus plus வந்துருவில்லியா. So, plus A cos theta by R. Okay. So, இந்த 1 minus 1 cancelாகி நமக்கு A cos theta by R plus A cos theta by R. அதாவது 2 A cos theta by R நமக்கு கடைக்கும். சரியாமா? அப்போ, இந்த 2AQ நான் என்ன அப்படியின் பார்த்தீங்கனா, P. So, 2AQ P ஆகிறது நால, இங்க P divided by 4 pi epsilon 0, இங்க ஒரு R இருக்கு, இங்க ஒரு R இருக்கு, R square, இன்று மேல இருக்குக்குடிய cos theta. Once again I tell, அதாவது Q into 2A, அது மேல எழுதி P நெடுத்திக்குறோம். மேல இன்னும் cos theta இருக்குது அதை எழுதிக்குறோம். Divided by 4 pi epsilon 0. இங்கு ஒரு R, இங்கு ஒரு R இருக்குறது நல் இது R square நெல்திக்குறோம். சரியமா. Point P lies on the axial slide. அப்படியின் எடுத்துக்குறோம். அதாவது இந்த theta உட value 0 வாக இருந்தால். அதாவது இதே lineலையே இந்த P யும் இருந்துச்சினா அப்படியே நேர் இருக்கும். அப்ப theta வந்து 0 வாக இருக்கும். அப்ப theta 0 வருந்த what is cos 0? Cos 0 is 1, right? So, V is equal to P by 4 pi epsilon 0 R square. இப்பு இதே இது இந்த theta அப்படே இந்த பக்கும் இங்கே வந்திருச்சினா, அதாது P வந்து இந்த பக்கும் இருந்துச்சினா, axial lineல negative side இருந்துச்சினா, என்னாகு இப்படி இருக்கும் அப்பு theta will be 180 அப்பு theta is 180 நா என்னாகு cos 180 is minus 1 so V will be equal to minus P divided by 4 pi epsilon 0 R square right? Okay, if theta is 90, இது perpendicular ஆருக்கும். Theta is 90 ஆருந்தா, இது perpendicular ஆருக்கும். அப்போ, cos 90 is 0, so V will become 0. Okay, வா? So, this is the explanation for the electrostatic potential due to an electric field dipole. So, இதோடு explanation உங்களுக்கு வேணும் நாலும் நான் description boxல் ஒரு link போட்டிருக்கிறேன். அந்த linkல் இருந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. Right? Next important question is construction and working of Van de Graaff generator. This is Van de Graaff generator. இந்த Van de Graaff generator உடன் construction எப்படி எல்திக்கலாம். அதாவது A is a hollow sphere. இத்தா A, A is a hollow sphere. And B and C are pulleys. D and E are metal combs. A belt made up of silk or rubber runs over both the pulleys. Comb D is given a high potential 10 power 4 volt.
இப்படி எழுதிக்கோங்க இந்த வாண்டிகிராஃப் ஜெனரேட்டரோட பிரின்சிபல் இஸ் எலக்ட்ரோஸ்டாட்டிக் இண்டக்ஷன் அண்ட் ஆக்ஷன் அட் பாயிண்ட்ஸ் இதுக்கே ஹாஃப் மார்க் உண்டு அதனால இதை கண்டிப்பாக மறந்துடாமல் எழுதிடுங்க ரைட் அண்ட் பிக்சருக்கு ஒரு மார்க் உண்டு ஸோ இந்த பிக்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்சுலேட்டட் ஸ்டாண்டில் இந்த ஸ்பியர் ஏ வச்சுருப்பாங்க பி அண்ட் சி ஆர் புலீஸ் டி அண்ட் இஆர் மெட்டல் கோம்ஸ் இந்த மெட்டல் கோம்ப் டிக்கு ஒரு ஹை பொட்டன்ஷியல் 10^4 வோல்ட் கொடுக்குறோம் இந்த பக்கம் கிரவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்த மாதிரி படம் வரைஞ்சிக்கணும் ஓகேவா ஓகே ஒர்க்கிங் இந்த டி கோம்புக்கு நம்ம ஹை பொட்டன்ஷியல் கொடுக்கறதுனால அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர் ஹை எலக்ட்ரிக் ஃபீல்ட் நியர் கோம்ப் டி அயனைஸ் திஸ் த ஏர் அந்த ஏரை அது அயனைஸ் பண்ணிடும் அப்போ ஆக்ஷன் ஆஃப் பாயிண்ட்ஸ்னால பெல்ட் கெட்ஸ் பாசிட்டிவ் சார்ஜஸ் அண்ட் டி கெட்ஸ் நெகட்டிவ் சார்ஜஸ் பெல்ட்டை நோக்கி பாசிட்டிவ் சார்ஜஸ் எல்லாம் ஃப்ளோ ஆகுது நெகட்டிவ் சார்ஜஸ் வந்து கோம்பை நோக்கி டி கோம்பை நோக்கி வருது பெல்ட் வந்து மூவ் ஆகுது பெல்ட் மூவ் ஆகுறதுனால கோம்ப் இ வரைக்கும் போய் சேருது பாசிட்டிவ் சார்ஜ் வென் பாசிட்டிவ் சார்ஜஸ் ரீச் தி கோம்ப் இ அங்கே போனோடனே என்னாகும் எலக்ட்ரோஸ்டாட்டிக் இண்டக்ஷன் நடக்கும் இண்டக்ஷன்னால என்ன ஆகுது அப்படின்னா கோம்ப் இல வந்து நெகட்டிவ் சார்ஜ் இன்டியூஸ் ஆகுது அதே வேளை பாசிட்டிவ் சார்ஜஸ் இன்டியூஸ்ட் ஆன் த ஸ்பியர் ஸ்பியர்ல பாசிட்டிவ் சார்ஜ் இன்டியூஸ் ஆகுது தென் த பாசிட்டிவ் சார்ஜஸ் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டட் யூனிஃபார்ம்லி ஆன் த அவுட்டர் சர்ஃபஸ் அந்த இன்டியூஸ் ஆகக்கூடிய பாசிட்டிவ் சார்ஜ் எல்லாம் அப்படியே அவுட்டர் சர்ஃபஸ்ல யூனிஃபார்மா டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டே இருக்குது இப்போ இந்த ப்ராசஸ் எது வரைக்கும் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பியர் வந்து 10^7 வோல்ட் வெரி ஹை வோல்டேஜ் கிடைக்கிற வரைக்கும் அது நடக்கும் அதுக்கப்புறம் லீக்கேஜ் ஆக தொடங்கும் ஸோ அந்த லீக்கேஜ் ஆஃப் சார்ஜஸ் குட் பி ரெடியூஸ் பை என்க்ளோசிங் த ஸ்பியர் பை அ கேஸ் ஃபில்டு ஸ்டீல் சேம்பர் அட் வெரி ஹை ப்ரெஷர் வெரி ஹை ப்ரெஷரில் உள்ள ஒரு கேஸ் ஃபில்டு ஸ்டீல் சேம்பரால் நம்ம அந்த ஸ்பியரை க்ளோஸ் பண்ணோன்னா இந்த லீக்கேஜை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ண முடியும் ஸோ இந்த வாண்டிகிராஃப் ஜென்ரேட்டர் எதுக்காண்டி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ் யூஸ் டு அக்சலரேட் பாசிட்டிவ் அயான்ஸ் பாசிட்டிவ் அயான்ஸ்னா ப்ரோட்டான்ஸ் அண்ட் நியூட்ரான்ஸ் கூட நம்ம வச்சுக்கலாம் அண்ட் ஃபார் நியூக்ளியர் டிஸ்இன்டகிரேஷன்ஸ் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் ரைட் ஸோ ஹை வோல்டேஜ் வெரி ஹை வோல்டேஜ் ஆஃப் 10^7 வோல்ட் இஸ் ப்ரொடியூஸ்ட் வித் திஸ் ஓகே தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ் ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ் அண்ட் 5 மார்க்ஸ் ஆஃப் த ஃபர்ஸ்ட் லெசன் நம்ம பார்த்துருக்குறோம் ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தேவையான லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறேன் அந்த லிங்க்ஸை வச்சு அந்த க்வெஸ்சன்ஸோட டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன்ஸை பார்த்துக்கலாம் ஓகே தேங்க்யூ வெரி மச்